இப்பொழுது நாம் சென்று கொண்டிருப்பது தென்காசியிலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அச்சங்கோயில் பகுதியில் உள்ள மணலாறு அருவியை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். பாருங்கள், சுற்றிலும் ரப்பர் மரங்களும் தேக்கு மரங்களும் உயரமான மரங்கள் சூழ இயற்கை காட்சிகளினூடே பச்சை பசேல் என்ற அந்த செழுமையான பகுதிகளினூடே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உயரமும் பள்ளமுமாக உள்ள இந்த பகுதியிலே பாருங்கள், பல மேடுகளை கடந்துதான் நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. பச்சை பசேல் என்று காணப்படுகின்ற இந்த மரங்களின் அழகைத்தான் பார்த்து ரசியுங்களேன். மிகவும் குறுகலான பாதையில் தான் நாம் செல்கிறோம். இந்த பாதையில் நாம் செல்வதற்கு ஒன்று நாம் 2 வீலரை பயன்படுத்தினால் மிகவும் நல்லது, அல்லது காரில் நாம் பயணம் செய்தாலும் இந்த இயற்கை ரம்மியமான இந்த சூழலில் நாம் ரசித்து கொண்டே செல்லலாம். பேருந்து எப்பொழுதோ ஒரு நேரத்தில் தான் நமக்கு இருக்கும். ஆதலால் நாம் 2 வீலர்லேயோ அல்லது கார்லேயோ பயணிப்பது இந்த இயற்கையை ரசித்து செல்வதற்கு ஏதுவாக அமையும். எங்கு பார்த்தாலும் நாம் பாக்கு மரங்களை காண முடிகிறது. நாம் மிகவும் உயரமான இடத்தில் நாம் நிற்கிறோம். பாருங்கள், கீழே பாதாளம் போன்று காணப்படும் இந்த பகுதியில் இருக்கிற அந்த பசுமையான செழுமையை பாருங்கள். இந்த இயற்கையின் அழகை தான் கண்டு ரசியுங்களேன். குளுகுளு காற்றினுடைய குளுமைதான் மிகவும் அருமை. பச்சை பசேலிருந்து உயரமாக இருக்கும் இந்த பாக்கு மரங்கள். நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய விடுமுறை காலங்களில் இங்கே வந்து இனிமையாக சுற்றி பார்த்து மகிழ்ந்து திரும்பலாம். இந்த கேரளா ஃபாரஸ்ட்டுக்கு நுழைகிறதுக்கு ஒரு பாருங்கள், ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. அச்சங்கோயில் அந்த ரேஞ்சில் கோட்டை வாசல் அப்படிங்கிற பகுதியில் ஒரு செக் போஸ்ட் ஒன்று காணப்படுது. இங்கே நுழைஞ்சி நம்முடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ட்ரி பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே நுழைய முடியும். பாருங்க, இந்த இடத்துல மிகவும் அமைதியாக பயணிப்பது நன்று. மிகவும் குறுகலான செழுமையான பாதை, யானைகளின் நடமாட்டம் எங்கு இருக்கும் என்று அறிகிறோம். அமைதியாக மெதுவாக செல்வதே நன்று. இதோ நாம் இப்பொழுது மணலாறு அருவியை நெருங்கிவிட்டோம். அந்த அருவிக்கு செல்கின்ற அந்த பாதையினுடைய அழகை கொஞ்சம் பாருங்கள். இதுதான் யானைகள் நடமாடும் இடம் என்று அறிகிறோம். நாம் எங்கு செல்லும் போது காரில் ஒலி எழுப்பக்கூடாது. எந்த ஒரு வாகனத்தில் சென்றாலும் அமைதியாகவே நாம் செல்ல வேண்டும். இதோ திகில் நிறைந்த இந்த பயணத்தில் பாதுகாப்பாக நாம் அருவியை நெருங்க இருக்கிறோம். திரளான பயணம் இது. இப்பொழுது மணலாறு வாட்டர்ஃபால்ஸ் இருக்கக்கூடிய அந்த பகுதியை நாம் வந்தடைந்து விட்டோம். நாம் சாலையை இறங்கி நீரோடை போன்ற ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். திரளான ஒரு ட்ரெக்கிங் நாம் பயணிக்க போகிறோம். பாருங்கள், இங்கே அட்டை பூச்சிகள் நிறைய இருக்கின்றது என்று நாம் அறிகிறோம். அட்டை பூச்சிகள் ஒருவேளை நம் உடம்பில் ஏறினால் நம் உடலில் உள்ள கெட்ட இரத்தத்தை தான் உரியுமாம். இப்பொழுது அழகாக பயணித்து கொண்டிருக்கிறோம். இது தூரம் நடந்து சென்றால்தான் நாம் அருவியை அடைய முடியும். பசுமையான இந்த இயற்கை சூழல் நிறைந்த இந்த குறுகலான பாதைகளில் நாம் நடந்து செல்கின்றோம். இயற்கையாக விழும் இந்த அருவியின் இரைச்சல் சத்தம் நமக்கு கேட்கின்றதல்லவா? இயற்கையின் இசை போன்ற ஒரு சத்தம் நம்முடைய காதுகளில் தொனிக்கிறதே. மலைகளின் மீது தவழ்ந்து வரும் மேகக்கூட்டங்களின் அழகை கண்டு ரசியுங்களேன். மலைகளினூடே, உயரமான மரங்களினூடே
திகில் நிறைந்த இந்த குறுகலான பாதையில் பயணித்து நாம் வந்தோமானால் இயற்கையாக விழக்கூடிய இந்த அருவியிலே நாம் என்ன செய்யலாம்? குளித்து மகிழலாம். மூலிகை நிறைந்த இந்த அருவி உயரமான மலை இடுக்குகளின் வழியே விழுவதுதான் மணலாறு அருவி. இங்கே இயற்கையான நீரில் மூலிகை நிறைந்த இந்த நீரில் நாம் ஆனந்த குளியலிடலாம். மணலாறு அருவியில் விழுந்த அந்த நீரானது அடுத்தபடியாக ஒரு சமதள பாதையினுடைய ஒரு நீரோடை போன்று வந்து சாலையை கடக்க இருக்கிறது. மலைக்கு மறுபுறம் சிறிய அருவியை போல கீழே நீர்வீழ்ச்சி போல விழுகிறது. இயற்கையான மலைகளினூடே விழுகின்ற அந்த மணலாறு அருவியிலே குளித்த பின்பு நாம் திரும்புகின்றோம். பச்சை பசேல் என்ற அந்த உயர்ந்த மரங்களினூடே மகிழ்ச்சியோடு மூலிகை நிறைந்த நீரில் குளித்தோம் என்ற மகிழ்ச்சியில் நாம் ஆனந்தமாய் திரும்புகின்றோம். ஊட்டி கொடைக்கானல் செல்ல முடியாதோர் தென்காசிக்கு மிகவும் அருகிலுள்ள இதோ இந்த மணலாறு அருவிக்கு வந்து இயற்கை மூலிகை நிறைந்த அந்த நீரில் குளித்து இயற்கை காட்சிகளை அனைத்தையும் கண்டு ரசித்து மகிழ்ச்சியோடு இல்லம் திரும்புவோம்.